இந்த பிரெயின் பூஸ்டர் ஒர்க் ஷாப்பில் நிறைய பிரெயின் பூஸ்டிங் மெத்தட்ஸ் லேர்ன் பண்ண போகிறாங்க குழந்தைங்க. பிரெயின் எக்ஸசைசஸ், ப்ரீதிங் டெக்னிக்ஸ், முத்ராஸ், ஐ யோகா, கிரியா ஃபார் பிரெயின், சக்ரா பேலன்சிங் யோகாஸ். இது எல்லாமே பழைய டெக்னாலஜி தான், புதுசாக எதுவுமே கண்டுபிடிச்சது கிடையாது. நம்மளோட மூதாதையர்களும் சித்தர்களும் கொடுத்த வழிமுறைகள் தான் இது. நம்ம ஆன்சிஸ்டர்ஸ் அந்த காலத்துல 6லேருந்து 7 வரைக்கும் உள்ள குழந்தைங்களை குருகுலத்துல கொண்டு லேர்ன் பண்றதுக்கு அனுப்பி வைப்பாங்க. அங்க போகும்போது குருமார்கள் பிரெயினை பேலன்ஸ் பண்றதுக்காக இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த காலத்துல யோகா அப்புறம் ஃபோக்கஸ்க்கான நிறைய டெக்னிக்ஸ் லேர்ன் பண்ணியிருக்காங்க. அதுல சின்ன சின்ன டெக்னிக்ஸ் தான் நம்ம இப்ப இந்த குழந்தைங்களுக்கு பிரெயின் பூஸ்டர் ஒர்க் ஷாப்ல சொல்லி கொடுக்க போறோம்.